இந்த அக்ஷய திருதியைக்கு நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத தங்கத்தை குறைவான செய்கூலி சேதாரத்துல நம்ம திருச்சி மக்களுக்காக கொடுக்கவே இருக்கவங்க தான் நம்ம பிரம்மாண்டமான கொங்கு தங்க மாளிகை. நீங்க இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஆன்டிக் கலெக்ஷன், குந்தன் கலெக்ஷன், ப்ரீஷியஸ் கலெக்ஷன்ஸ், ரோஸ் கோல்ட், எல்லோ கோல்ட், ஜெம் ஸ்டோன்ஸ்னு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம நெக்லஸ், ஹாரம், ஸ்டட், ஜும்காஸ், சோக்கர்ஸ், ஒட்டியானம், வெரைட்டி ஆஃப் பேங்கிள்ஸ், செயின், ட்ரிங்க்ஸ்னு ஏகப்பட்ட கிரியேட்டிவான கலெக்ஷன்ஸ் தரமான குவாலிட்டியில கொடுக்கறாங்க. அது கூடவே டைமண்ட்லயும் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. சில்வர்ஸ்க்காக மட்டுமே எக்ஸ்க்ளூசிவா ஒரு தனி ஃப்ளோரே இருக்கு. திருச்சியில ஒரே வீதியில பக்கத்து கடையில இருக்கிற ஒரே கடைனா அது நம்ம கொங்கு தங்க மாளிகை தான். அது கூடவே மந்த்லி செட்டும் போயிட்டு இருக்கு. முக்கியமா அக்ஷய திருதியைக்கான அட்வான்ஸ் புக்கிங்கும் போயிட்டு இருக்கு. நகை வாங்குற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட்ஸும் கொடுக்கறாங்க. நீங்க இந்த அக்ஷய திருதியைக்கு நகை வாங்குற ஐடியால இருந்தீங்கன்னா இப்பவே சின்ன கடை வீதியில லொகேட் ஆகியிருக்க கொங்கு தங்க மாளிகையை விசிட் பண்ணுங்க. ஹால்மார்க் 916 தங்கம் வாங்க, கொங்குக்கு வாங்க.